பாடுறது. நீங்க யாரை பார்த்து பாடுவீங்க? என்ன பார்த்து பாடணும்? உன்னை பார்த்து பாடி ஓடி பாடு பாடு. நீ என்னதான் தொண்டை கிளியற மாதிரி பாடினாலும் எப்படி உன்னை சீந்த மாட்டாது. என் முதுகுல வரைக்கும் நடக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை என்ன தள்ளி போகலாம். இல்லைன்னா நான் எல்லாம் எப்படி அவன் தள்ளிட்டு போக போறானா? இந்த பொண்ணுக்கு நான் பைத்தியமா? எஸ்பி கட்டி போட்டுங்க. ஆமா, காதல் பைத்தியம். எஸ்பி மேல அவனுக்கு ஒரு கண்ணு. அவனை எப்படியாச்சும் வளர்ச்சி காட்டுன்னு எங்க சவால் வச்சுட்டான். சவால் சபாஷ். பொண்ணுன்னா இப்படிதான் பாருங்க. சரியான நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கோம். எதுக்கு? நாங்க உங்க கூட இருக்கிறதால அந்த பொண்ணுக்கு ஒரு டரு. நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறதா எங்களுக்கு டரு. உங்களா புள்ளி ராஜாக்கா போங்க வந்துட்டாங்க.